டுசான்ற பிராண்ட்ல வயர்லெஸ் ஹேண்ட் ஹெல்ட் வேக்யூம் கிளீனர் அமேசான்ல இருந்து வாங்கினேன். பேக்கேஜ் நல்லா இருந்தது. கார், சோஃபா, பெட்ஸோட ஏர்னி எல்லாமே சக் பண்ணி எடுத்துரும்னு கிளைம் பண்றாங்க. பாக்ஸ்ல இதோட பிரைஸ் 4500 ரூபாய்னு மென்ஷன் பண்ணிருப்பாங்க. சோ வாங்க பாக்ஸ்க்குள்ள என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். பாக்ஸை ஓபன் பண்ணதுமே டுசாவோட விஐபி கிளப்ல ஜாயின் பண்ற ஒரு கார்டு இருந்தது. அடுத்து இந்த எக்ஸ்டென்ஷன் ஹோஸ் கொடுத்திருந்தாங்க. வீட்ல, கார்ல எல்லா கார்னர்லயும் ஈஸியா கிளீன் பண்ண இது ஹெல்ப் ஆகும். நெக்ஸ்ட் கிரிவேஸ் டூல் கொடுத்திருந்தாங்க. இது சோஃபாவை கிளீன் பண்ண, கார்னர்ல அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் சின்ன சின்ன கேப்ல எல்லாம் அனுப்பி கிளீன் பண்ண இது ஹெல்ப் ஆகும். இப்போ நீங்க பாக்குறது ஃபாஸ்ட் சார்ஜர். 0 to 100 வந்து 3ல இருந்து 3.5 மணி நேரக்குள்ள ஃபுல் சார்ஜ் பண்ணலாம்னு இவங்க கிளைம் பண்றாங்க. இப்போ நீங்க பாக்குறது டஸ்ட் பிரஷ் டூல். இதை வச்சு கார்பெட்ஸ், மஸ்கிட்டோ நெட்ஸ், மேட்ஸ், அதுக்கப்புறம் ஹியூமனோட ஹேர், அது இல்லாம பெட்ஸோட ஹேரை வந்து இந்த பிரஷ் வந்து ஷக் பண்ணி இழுத்துருன்னு சொல்றாங்க. இப்பதான் மெயினா டுசாவோட இந்த ஹை பவர் கார்ட்லெஸ் வேக்யூம் கிளீனரை வந்து பாக்குறீங்க. கூடவே இந்த எல்லா பொருளையும் வைக்கிறதுக்கான ஒரு பேக்கும் கொடுத்திருக்காங்க. நல்ல குவாலிட்டியில தான் இந்த பேக்கும் இருக்கு. இப்போ சென்னை பொல்யூட் ஆகிற வேகத்துக்கு இந்த வேக்யூம் கிளீனர் எல்லா வீட்டுக்குமே ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லலாம்.